தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். ஆன்மீகத்திற்குள்ளே அறிவியலை ஆழமாக வைத்திருக்கும் நம் முன்னோர்கள் அந்த ஆன்மீக வழிபாட்டில் நாம் பின்பற்றும் பல விஷயங்களிலும் பல அறிவியலை வைத்திருக்கிறார்கள். பொதுவாக கோவில்களை நம் மனதை தூய்மையாக வைத்திருக்கும் இடமாகத்தான் நம் முன்னோர்கள் பார்த்தார்கள். கோவிலுக்கு வரும் பல மனிதர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையில் இருந்து விடுபடுவதற்காகத்தான் இறைவனை வணங்க வருவார்கள். ஆனால் அவ்வாறு வணங்க வரும் பல மனிதர்களின் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கும். இறைவனை கண்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் மனம் முழுக்க ஏதோ ஒரு சிந்தனையில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக கோவிலுக்கு வந்தவுடன் நம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக, நம்மிடம் இருக்கும் அந்த எதிர்மறை எண்ணத்தை விரட்டுவதற்காகத்தான் ஒரு அழகான கண்டுபிடிப்பை கோயிலில் நிறுவினார்கள் நம் முன்னோர்கள். அந்த கண்டுபிடிப்பு தான் கோயில் மணி. கோயிலில் மணி அடிப்பது மட்டுமல்ல, மணி அடிக்கும் சத்தம் எங்கு கேட்டாலும் அது நம்முடைய உடலில் ஏற்படுத்தும் அந்த அறிவியல் பூர்வமான மாற்றங்களை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்பு டீப் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் அழுத்தி விடுங்கள். கோயில் மணி என்பது ஏதோ ஒரு உலகத்தால் செய்யப்படுவது கிடையாது. அந்த கோயில் மணியில் கூட பல வகையான உலோகங்களின் கலவைகளை நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். தாமிரம், வெள்ளி, தங்கம், வெண்கலம் மற்றும் இரும்பு என இந்த பஞ்ச பூதங்களை குறிக்கும் இந்த பஞ்ச லோகத்தில் தான் மணிகள் தயாரிக்கப்பட்டன. ஒவ்வொரு முறை கோயில் மணி அடிக்கும் போதெல்லாம் நம் உடலுக்குள்ளே பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. நம் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு நம் மூளை நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். கோயிலுக்கு வந்தவுடன் பலவிதமான எண்ண ஓட்டங்களில் நம் மனமும் நம் மூளையும் திரிந்து கொண்டிருக்கும். முக்கியமாக மனித மூளை என்பது வலது இடது என்று இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டும் இருவேறு செயலாற்றல் தன்மை கொண்டது. இந்த இரண்டையும் ஒன்றாக இணைக்கும் தன்மை கோயில் மணியில் இருந்து வரும் அந்த ஒலிகளுக்கு உண்டு. ஆம், அதற்கு ஏற்றவாறுதான் கோயில் மணி தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவில் மணியை அடித்தவுடன் அதில் இருந்து ஒரு பலத்த ஒலி எழும்புகிறது. அந்த மணியின் ஓசை எதிரொலியுடன் கூடிய ஒரு ஆழ்ந்த இடைவிடாத ஒலியாக உரக்க ஒலித்துக் கொண்டே இருக்கும். ஒலியின் முடிவில் கேட்கும் அந்த எதிரொலிகள் நம் காதுகளில் 7 வினாடிகள் வரை நீடிக்கிறது. வெறும் 7 வினாடி நீடிக்கும் அந்த எதிரொலிகள் நம் மனித உடலில் இருக்கின்ற 7 சக்கரங்கள் எனப்படும் சக்தி மையங்களை அது தாக்குகிறது. மனித உடலில் இருக்கும் இந்த 7 சக்கரங்கள் பற்றி நம் முன்னோர்கள், குறிப்பாக நம் சித்தர்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். ஆக இந்த 7 வினாடிகள் நம் காதுகளில் ஒலிக்கும் இந்த ஒலி 7 சக்கரங்களையும் ஆட்டி படைக்கிறது. மணியில் இருந்து வரும் இந்த ஓசையில் நாம் ஓம் என்ற மந்திரத்தை உணர முடியும். நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தால் ஒரு சில கோவில்களில் கற்பகிரகத்தில் ஒரு மணியை வைத்திருப்பார்கள். இறைவனுக்கு தீபாராதனை காட்டும் பொழுது, இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது, இறைவனுக்கு உணவு படைக்கும் போது என்று ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் கர்ப்பகிரகத்தில் இருக்கும் அந்த மணியை அடிப்பார்கள். கர்ப்பகிரகத்திற்கு என்று ஒரு விதமான சக்தி இருக்கும். அங்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதனோடு இந்த மணியோசை சேரும் பொழுது அது புதுவிதமான ஒரு சக்தியை வெளியில் இருக்கும் பக்தர்களுக்கு பாய்ச்சுகிறது. கர்ப்பகிரகத்தில் இருக்கும் அந்த இருட்டு, அந்த இருட்டை விளக்க பயன்படுத்தப்படும் ஒரு விளக்கு மற்றும் இந்த மணியோசை என மூன்றும் சேர்ந்து முழுக்க முழுக்க ஒரு நேர்மறை எண்ணத்துடன் கூடிய ஒரு சக்தியை நம் மனதிற்குள் பாய்ச்சுகிறது. அதனால்தான் கற்பகிரகத்தின் வாசல் சிறிதாக அமைக்கப்பட்டிருக்கும். முழுக்க முழுக்க நிரம்பி இருக்கும் அந்த சக்தி அந்த சிறிய வாசலுக்குள் நுழைந்து வேகமாக வெளிவரும்பொழுது அங்கே வணங்கி கொண்டிருக்கும் மக்களுக்கு அது புதுவித சுவாசத்தை கொடுக்கிறது. பொதுவாக கோயிலின் வாசலிலேயே மணியை கட்டி வைத்திருப்பார்கள். உள்ளே நுழையும் அனைவரும் அந்த மணியை அடித்து விட்டுத்தான் உள்ளே செல்வார்கள். இது எதற்காக என்றால், கோயிலுக்குள் நுழையும் போதே நம் ஆழ் மனதை விழிக்க செய்வதற்காகத்தான் அந்த ஒலியை நாம் எழுப்புகிறோம். தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதனை ஓசையின் மூலம் எப்படி எழுப்புவோமோ அதன் அடிப்படையில் தான் மனதையும் எழுப்பவே இந்த முறையை அன்று பின்பற்றி இருந்தார்கள். இன்று வரை பின்பற்றியும் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஒலியால் மனமும் உடலும் விழிப்படைகிறது. மேலும் அந்த ஒலியுடன் கோவிலில் இருந்து வெளிவரும் நறுமணமும் விளக்கின் ஒளியும் நம்மை மேலும் மேலும் புத்துணர்ச்சி ஆக்கிக் கொண்டே இருக்கிறது. கோவில் மணியின் ஒலியை கூர்ந்து
கூர்ந்து கேட்பது ஒரு வகையில் தியானம் செய்வதை போன்றதாகும். கோயில் மணியின் ஒலியை கேட்டவாறே நீங்கள் தியானம் செய்யும் பொழுது உங்கள் மூளையிலும் மனதிலும் இருக்கின்ற ஒரு சில நினைவுகள் தற்காலிகமாக அழிக்கப்படுகிறது. உங்களை மறந்து நீங்களே ஒரு தியான நிலைக்கு செல்வீர்கள். உங்களுடைய மனம் ஒரு புத்துணர்ச்சி அடையும். அந்த நிலையில் இருந்து மீண்டு வருவதற்கு உங்களுக்கு சிறிது நேரம் கூட தேவைப்படும். இதற்கெல்லாம் மேலாக இறைவனை வணங்கும் பொழுது நம் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும், நம் எண்ணங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஒலியின் வழியாக நாம் எந்த சிந்தனையில் இருந்தாலும், கெட்ட எண்ணங்களில் இருந்தாலும், கேட்கக்கூடாத ஓசையை கேட்டாலும் அதில் இருந்து விடுபட்டு ஒலியை எழுப்பி செவியை அடக்கி இறைவனின் மீது முழுக்க முழுக்க நம் எண்ணத்தை பாய்ச்ச வைக்கிறார்கள். நீங்கள் கோயில் மணியின் வழியாக உண்மையான தியானத்தை அடைய வேண்டும் என்றால், அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டிய இடம் சிதம்பரம் நடராஜர் கோவில். சிதம்பரத்தில் உள்ள ஆலய மணிதான் உலகில் உள்ள மிகச் சிறந்த மணியாகும். சிகண்டி பூரணம் என்று சித்தர்களால் அழைக்கப்படும் இந்த மணியில் இருந்து எழும் அந்த தெய்வீக ஒலி எளிதில் நம்மை ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்த்திவிடும் தன்மையுடையது. தியானத்தின் வழியாக முன்னேற்றம் அடைய விரும்பும் பல மனிதர்கள் இந்த சிகண்டி பூரண மணி ஓசையை தொடர்ந்து கேட்டு வந்தால் அது அவர்களின் ஆத்ம சக்திக்கும் மன வலிமைக்கும் நன்றாக இருக்கும் என்கிறார்கள். அவ்வளவு ஏன், இந்த ஆலய மணிக்கு இணையாக இந்த உலகத்தில் சிறந்த மணி வேறெங்கும் கிடையாது என்கின்ற ஒப்பற்ற பெயரை இந்த மணி வாங்கியுள்ளது. இந்த சிகண்டி பூரண மணி சத்தத்தின் அனுபவத்தை, இந்த மகத்துவத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒன்று. நீங்கள் சிதம்பரம் சென்றால் கண்டிப்பாக இந்த மணி ஓசையை கேட்டு ஆன்ம அனுபவத்தால் மட்டும்தான் அந்த மகத்துவத்தை உணர முடியும். சிறிது நேரம் உங்கள் கண்களை மூடி ஒரு 30 வினாடி மட்டும் இந்த ஒலியை கேட்டு பாருங்கள். அந்த தெய்வீக சக்தியை உங்கள் மனதால் நீங்கள் உணர்வீர்கள். ஆக நம்முடைய சித்தர்கள் முன்னோர்கள் காலம் முதல் இன்றைய காலம் வரை மணியின் பயன்கள் அதிகமாக இருப்பதால் தான் அனைத்து கோவில்களிலும் மணியை முக்கிய பொருளாக பார்த்தார்கள். அந்த சக்தி நம் வீட்டிற்கும் தேவை என்பதால் தான் அதை சிறிய வடிவில் உருவாக்கி நம் வீட்டில் படைக்கும் போதெல்லாம் அந்த ஒளியை உருவாக்கி நம் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் நம் பிரார்த்தனையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இது போல பல வரலாற்று நிகழ்வுகளையும் தமிழ் பெருமைகளையும் தன்னம்பிக்கை பதிவுகளையும் தெரிந்து கொள்ள டீப் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் அழுத்தி விடுங்கள். மேலும் டீப் டாக்ஸ் தமிழ் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்யுங்கள். சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள deeptalks.in வலைதளத்தை பாருங்கள். டீப் டாக்ஸ் தமிழ், நான் உங்கள் தீபன்.